ஹரே கிருஷ்ணா, எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு பிறப்பிற்கும் இறப்பிற்கும் அப்பால் அது நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு போன வாரம் ஆரம்பிச்சோம். முதல் அத்தியாயத்துல நம்ம இது என்ன அப்படின்னா முதல் இது விரிவாக்கமே என்ன, எதனோட விரிவாக்கம் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி ரெண்டாவது அத்தியாயம் பகவத்கீதையில பார்த்திருக்கோம். அது மெயின்லி எதை பத்தி டீல் பண்றது அப்படின்னா ஆத்மாவை பத்தி டீல் பண்றது. ஆத்மா அப்படின்னும் போது அது உடலோடு சம்பந்தம் கிடையாது. சம்பந்தம் இந்த சென்ஸ் உடலோடு ஒட்டி பிறப்பது இல்லை அப்படின்றதுதான் ரொம்ப முக்கியமானதை நம்ம பார்க்க வேண்டியது. ஒட்டி பிறந்தது அப்படின்னா அது இறக்கும் போது அதுவும் சேர்ந்து இறந்துடும். சோ நம்மளுடைய கிராஸ் படி, அதாவது ஸ்தூல உடல் பூமியிலே விடப்படுகின்றது. சூக்ஷ்ம உடல் மனம், புத்தி, அகங்காரம், அப்புறம் இந்த ஆத்மாவோட சேர்ந்து வெளியே சூக்ஷ்ம சரீரமா வெளியில இதுதான் நம்ம லாஸ்ட் வீக் நம்ம பார்த்தோம். இப்போ இதோட கண்டினியூவேஷன் நம்ம பார்க்கணும். நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்கே சாக்ஷுத்மிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஹே கிருஷ்ணா கருண சிந்து ஜெகத்பதி கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதா விருந்தாவனேஸ்வரி शबानसुते देवी प्रणमामि हरिप्रिये. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. நம்ம பிறப்பிற்கும் இறப்பிற்கும் அப்பால் இந்த முதல் நம்ம நாம் இந்த சரீரம் அல்ல அப்படின்ற ஒரு இதுதான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இது ரெண்டாவது அத்தியாயம் பகவத்கீதையில ரெண்டாவது அத்தியாயம் ஸ்லோகம் பாத்தீங்க அப்படின்னா 30வது ஸ்லோகம்னு நினைக்கிறேன். 30வது ஸ்லோகம். 30வது ஸ்லோகம். हरे कृष्णा माताजी. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा. देहि नित्यम् अवत्योऽयं देहे सर्वस्य भारत, तस्मात् सर्वाणि भूतानि न त्वं सोऽसितुम् अर्हसि. ஸோ இதுதான் நம்ம லாஸ்ட் வீக் பார்த்தோம். அதுல நம்ம என்ன ரியலைசேஷன் என்ன அப்படின்னா, இந்த உடம்பானது தேகம் கீழே விடப்படும், நம்மளுடைய ஆன்மா மேலே எழும்பி போகும் அப்படின்றது. இதான் நம்ம ஃபர்ஸ்ட் ரியலைசேஷன் அப்படின்ட்டே சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இந்த ஆன்மாவை யாராலையும் அழிக்க முடியாது அப்படின்ட்டே அது கட் பண்ணவும் முடியாது, துண்டு போடவும் முடியாது அப்படின்னு. எந்த ஒரு அஜீவனுக்காகட்டும் இந்த ஆத்மா வெளியேறிடும் அப்படின்னு இதுதான் நம்மளுடைய முதல் உணர்வு. நம்மளுடைய தன் உணர்வு பாத்தீங்க அப்படின்னா அந்த ஃபர்ஸ்ட் ஐடென்டிபிகேஷனே என்ன அப்படின்னா, நான் உடல் அல்ல, நான் ஆத்மா அப்படின்றதுதான் முதல் ஐடென்டிபிகேஷன் சொன்னாங்க. ஸோ அடுத்தது நம்ம ரெண்டாவது இதுல பாத்தீங்க அப்படின்னா, நம்ம எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா நம்ம இந்த ஜடபூமியில இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே பாடிலி கன்செப்ஷன், அதாவது நம்ம மெயின் இந்த ஜடபூமியில இருக்கிறதே எதுக்கு அப்படின்னா சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பூமியில வாழணும், நிறைய இடத்துக்கு போகணும், நிறைய நம்ம சென்ஸ் என்ஜாய்மெண்ட், அதாவது நம்மளுடைய புலன்களுக்கு என்னெல்லாம் உகந்ததோ அதெல்லாம் செய்யக்கூடியது இந்த பூமியில தான் ஜட பூமியில தான் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எல்லாமே நம்ம இந்த ஜட பூமியில இந்த உடம்பு இருந்தாதான் நம்மளால அதை என்ஜாய் பண்ண முடியும் அப்படின்றதையும் ரெண்டாவது இது இரண்டாவது இதை முடிச்சிட்டோம். சரீரமே நான் அப்படின்றதெல்லாம் நம்ம முடிச்சாச்சு. இந்த சரீரமே நான் அந்த இதுல இருந்து ஆரம்பிக்க மாட்டேன். அது ரெண்டு இதை நம்ம முடிச்சிருக்கோம். படிக்கட்டா பிரபுஜி? படிங்க. ஹரே கிருஷ்ண. சரீரமே நான் என்று வாழும் நம்முடைய தற்போதைய நிலையில் ஆனந்தத்தை பற்றிய நமது கருத்துக்கள் அனைத்தும் ஜன்னி கண்ட ஒரு மனிதனுடைய கருத்துக்களுக்கு ஒரு ஒப்பாகும். இத்தகைய ஜட சரீர பந்தத்தை செயல்களே புரியாது இருப்பதன் மூலம் தவிர்க்கலாம் என சில தத்துவ ஞானிகள் அறிவிக்கின்றனர். இவ்வுலகில் நாம் புரியும் செயல்கள் அனைத்தும் இறுதியில் துன்பம் விளைவிப்பதை இத்தகைய சிந்தனைக்கு காரணமாக இந்த தத்துவத்தின் காட்டுகின்றனர். செயல்களை புரிய வேண்டாத ஒருவித பௌத்த நிர்வாண நிலையையே நாம் அடையக்கூடிய மிக உயர்ந்த நிலையாக இவர்கள் கருதுகின்றனர். அணுக்களின் செயல்களினாலேயே இந்த சரீரம் உருவாகி இருப்பதால் இந்த அணுக்களை மீண்டும் பிரிப்பதின் மூலம்
எல்லா துன்பங்களுக்கும் தீர்வு காணலாம் என்றே புத்தர் கூறினார். இத்தகைய தீர்வு வீட்டுக்கு வரி கட்ட வேண்டும் என்ற காரணத்திற்காக வீட்டையே இடித்துவிட சொல்லும் தீர்வுக்கு சமமானதாகும். ஆனால் பகவத்கீதையோ இத்தகைய தீர்வுகளுக்கு மாறாக ஜட சரீரம் மட்டுமே நமது அடையாளம் அல்ல. ஜட பொருட்களின் சேர்க்கையினால் உருவான இந்த சரீரத்திற்கு அப்பால் ஆத்மா என்ற ஒன்று இருக்கின்றது என்றும் நம்மிடம் இருக்கும் உணர்வு சக்தியே ஆத்மாவின் அடையாள சின்னம் என்றும் சுட்டிக்காட்டுகின்றது. உணர்வு என்னும் சக்தி இருப்பதை இது வந்து லாஸ்ட் ஹரே கிருஷ்ணா வந்துச்சு. இது வந்து நம்ம லாஸ்ட் வீக் வந்து பண்ணோம். நம்ம வந்து வீடுக்கு வரி கட்டணும் அப்படின்றதுக்காகவே நம்ம வந்து வீட்டை வந்து இடிச்சு தள்ள மாட்டோம். வீடுக்கு வரி கட்டணமே அப்படின்றதுக்காக. சோ அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. எப்ப வந்து இந்த ஆத்மா வந்து இந்த சரீரத்துல இருக்கோ அது வரைக்கும் நம்ம வந்து என்ஜாய் பண்ண முடியும். சோ இந்த ஆத்மா வந்து சரீரத்தை விட்டு வெளியில போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, எது வந்து முற்று பெறும் அப்படின்னா நம்மளுடைய உடம்பு வந்து முற்று பெறும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ அந்த பகவத்கீதை என்ன சொல்கின்றது அப்படின்னா, நம்மளுடைய உடம்பு அப்படின்றது எப்படி நம்ம வந்து சட்டையை மாத்திரமோ அப்படின்ற மாதிரிதான் இங்க பகவத்கீதை நம்ம வந்து சொல்றோம். நம்ம ஜடபூமியில நம்மளுடைய பாடி இருக்கிற வரைக்கும் ஒரு பகுதி நம்ம என்ஜாய் பண்ணுவோம். இன்னொரு பகுதி வந்து நம்ம வந்து பகவான் கிட்ட போகணும் அப்படின்னா நம்மளுடைய பக்தி கொண்டை வந்து நம்ம வளர்க்கணும் அப்படின்னு வந்து அதுதான் வந்து இந்த ஸ்பிரிட் அப்படின்ற ஸ்பிரிட் சோல் அப்படின்றது. ஸ்பிரிட் சோல் தான் வந்து நம்மளுடைய ஆத்மா. ஹரே கிருஷ்ணா. உணர்வு உணர்வு எனும் சக்தி இருப்பதை நாம் மறுக்க முடியாது. உணர்வு சக்தி இல்லாத சரீரம் வெறும் சடலமே. உணர்வு சக்தி சரீரத்தை விட்டு பிரியுமாயின் வாய் பேசுவதில்லை, கண்கள் பார்ப்பதில்லை, செவிகள் கேட்பதில்லை. ஒரு சிறு குழந்தை கூட இந்த உண்மையை உணர்கின்றது. சரீரத்தின் இயக்கத்திற்கு உணர்வு சக்தி இன்றியமையாத தேவை என்பதை மறுக்க முடியாத ஒரு உண்மையாகும். உணர்வு சக்தி என்பது என்ன? வெப்பமும் புகையும் நெருப்பின் சின்னங்களாவது போல் உணர்வு சக்தி ஆத்மாவின் சின்னமாக விளங்குகிறது. ஆத்மாவின் தன்னியக்க சக்தியை உணர்வு வடிவத்தில் வெளிப்படுத்துகிறது. நம்முன் உரையும் உணர்வு சக்தி சந்தேகமின்றி ஆத்மா இருப்பதை நிரூபிக்கின்றது. இந்த தத்துவம் பகவத்கீதையில் மட்டுமல்லாது மற்ற எல்லா வேத நூல்களிலும் நிலைநாட்டப்பட்டுள்ளது. ஸ்ரீ சங்கராச்சாரியரை பின்பற்றி இறைவனுக்கு உருவம் கிடையாது என கூறும் அருவவாதிகள் இறைவன் ஸ்ரீ கிருஷ்ணரிடமிருந்து துவங்கும் குருசீல பரம்பரை தோன்றலாகிய வைஷ்ணவர்கள் ஆகிய இரு தரப்பினருக்கு ஆத்மா இருப்பதை ஏற்கின்றனர். ஆனால் புத்த மதத்தை சார்ந்தவர்களோ ஆத்மா இருப்பதை மறுக்கின்றனர். ஜடசக்தியின் மூலப்பொருட்கள் வெவ்வேறு விதமாக ஒன்று கூடும்போது ஒரு குறிப்பிட்ட நிலையில் உணர்வு நிலை உற்பத்தியாகின்றது என்றே பௌத்தர்கள் வாதிக்கின்றனர். ஜடசக்தியின் மூலப்பொருட்கள் அனைத்தும் உலகில் வேண்டிய அளவு இருந்த போதிலும் அவற்றை ஒன்று சேர்ப்பதன் மூலம் நம்மால் ஒரு உயிரை உண்டாக்க முடியவில்லை. இதை நோக்கும் பொழுது மேற்கூறிய பௌத்த மதம் தவறு என்பது தெளிவாகின்றது. மனிதன் இறந்த பிறகு எஞ்சி நிற்கும் சடலத்தில் எல்லா மூலப்பொருட்களும் குறையாது இருக்கும் நம்மால் உயிர் சக்தியை அவ்வுடலில் மீண்டும் கொண்டு வர முடிவதில்லை. சாதாரணமாக ஒரு இயந்திரத்தில் ஏதாவது ஒரு உறுப்பு பழுதுபடுமாயின் அப்பகுதியை செப்பனிடுவதன் மூலமாகவோ அல்லது புதுப்பிப்பதன் மூலமாகவோ அந்த இயக்கத்தை மீண்டும் இயங்க வைக்கிறோம். ஆனால் நமது உடல் இயந்திரத்தை போன்றதல்ல. சரீரம் குலைந்து உயிர் சக்தி உடலை விட்டு போகுமாயின் பழுதுபட்ட பகுதிகளை செப்பனிடுவதை போல் நம்மால் உயிர் சக்தியை மீண்டும் அச்சரீரத்தில் கொண்டு வர முடியாது. சரீரத்தை இயக்கும் ஆத்மா சரீரத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு வஸ்துவாகும். ஆத்மா இருக்கும் வரையிலேயே நமது சரீரம் உயிர் துடிப்புடன் இயங்குகிறது. ஆத்மா சரீரத்தை விட்டு அகலுமாயின் நம்மால் மீண்டும் அச்சரீரத்தை உயிர்ப்பிக்க அறவே முடியாது. ஹரே கிருஷ்ணா. வந்தது சோ ஒன்ஸ் வந்து சரீரத்தை விட்டு அந்த ஆத்மா பிரிஞ்சு போயிடுது அப்படின்னா அது வந்து நம்ம வந்து திருப்பிய வந்து புகுத்த வந்து ரொம்ப வந்து கஷ்டம். அதுதான் வந்து நிறைய பேர் வந்து சொல்லிருக்காங்க. அந்த பௌத்த மதத்தை சேர்ந்தவர்கள் வந்து ஆத்மா அப்படின்ற ஒண்ணு இல்லவே இல்லை அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இது எல்லாமே வந்து என்ன அப்படின்னா புத்த மதத்தை சார்ந்தவர்களோட ஆத்மா இருப்பதை வந்து மறுக்கின்றனர் அப்படின்ட்டே வந்து சொல்றாங்க. ஜட சக்தியின் மூலப்பொருட்கள் வெவ்வேறு விதமாக ஒன்று கூடும்போது ஒரு குறிப்பிட்ட நிலையை வந்து உணர்வு நிலை உற்பத்தி ஆறுது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க பௌத்தர்கள் புத்த மதத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ ஜட இதோட மூலப்பொருட்கள் வந்து நம்மளுக்கு என்னென்ன இருக்கு? மூலப்பொருட்கள் ஜடசக்தியின் மூலப்பொருட்கள் செயல்கள், கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், இது எல்லாமே 24 பண்புகள் வந்து நம்ம கிட்ட அந்த மூலப்பொருட்கள் வந்து நம்ம கிட்ட வந்து இருக்கு. முக்கியமா வந்து என்ன அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த பஞ்ச மகாபூதங்கள், அப்புறம் இந்த எட்டு ஜடசக்திகள் அகங்காரம்
அது வந்து எல்லாமே சேர்ந்துதான் வந்து இந்த உணர்வை வந்து தருகின்றது அப்படின்ட்டு அவங்க வந்து ஃபீல் பண்றாங்க. ஆனா வந்து மற்ற இதெல்லாம் வந்து அது மறுக்கின்றது. என்ன அப்படின்னா நம்ம உடல் வந்து கீழே சாயும் போது ஆத்மா வந்து நம்ம உடலை விட்டு வெளியேறுகின்றது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ அவங்க வந்து என்ன அப்படின்னா ஒரு இயந்திரம் அப்படின்ட்டே வந்து சொல்றாங்க. நம்ம உடம்பு வந்து ஒரு இயந்திரம். இயந்திரம் மாதிரி இயந்திரம் பழுதா போயிடுத்து அப்படின்னா இன்னொரு பார்ட் போட்டா சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அது மாதிரி வந்து இந்த ஆத்மா வந்து இன்னொன்னு இது போட்டானா சரியாகும் அப்படின்னா ஒன்ஸ் வந்து உடம்ப விட்டு அந்த ஆத்மா வெளியேறிடுது அப்படின்னா திருப்பி அந்த ஆத்மா வந்து புகுத்துறது வந்து நம்மளால ஆகாத காரியம் அப்படின்ட்டு மத்த இவங்கெல்லாம் வந்து நம்புகின்றார்கள் அப்படின்ட்டு வந்து So இதுதான் வந்து ஆனா ஆக மொத்தம் வந்து நம்ம இதுக்கு அப்பாற்பட்டு ஒன்று இருக்கின்றது அப்படின்றது மாத்திரம் அது வந்து தெளிவா வந்து எல்லாருக்குமே வந்து புரியுது. சோ எல்லாருமே வந்து பிறப்பு அப்படின்றது வந்து ஒன்று இருக்கு அப்படின்றது, இறப்பு அப்படின்றது வந்து பிறப்புக்கு வந்து எப்படி அந்த ஆத்மா வந்து உள்ள வருதுன்றது யாருக்கும் தெரியாது. இறப்பா ஆயிட்டப்புறம் அந்த ஆத்மா எப்படி வெளியேறுகின்றது அப்படின்றது யாருக்கும் வந்து தெரியாது. சோ இந்த இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ரகசியம் அப்படின்ட்டு வந்து சொல்றது. சோ அது அந்த சரீரத்தை வந்து இந்த ஆத்மாவால திருப்பியும் உள்ள புகுந்து பகுத்து அதே உடலுக்கு சேர்ப்பிக்க முடியாது. அது என்ன பண்ணும் அப்படின்னா வேறு ஒரு உடலை தான் வந்து சென்றடையும் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். அதுதான் இங்க வந்து ஆஹ் இவங்க எல்லாம் வந்து விவாதிக்கின்றனர். கொஞ்சம் வந்து நம்மளுக்கு புரியறது வந்து டக்குன்னு வந்து புரியாது. என்ன அப்படின்னா திருப்பி திருப்பி வந்து ஒரு ஒரு மதத்தை பத்தியும் வந்து இவர் வந்து பிரபுபாதர் வந்து விளக்கமா வந்து சொல்றார். நாம எப்படி சங்கராச்சாரியார் பத்தி அதாவது இம்பர்சனலிஸ்ட் அருவ பிரம்மன் அவங்கள இதை பத்தி வந்து சொல்றாங்க. அப்புறம் வந்து பௌத்த மதத்தை சேர்ந்தவர்கள் எல்லாமே வந்து சொல்லிட்டு இருக்காரு. இப்ப வந்து நம்ம அடுத்த பேராகிராஃப் பிரபுஜி படிக்கிறீங்களா? மாதாஜி எந்த புக்கு மாதாஜி? அத வந்து பிறப்பு இறப்புக்கு அப்பால் எது படிக்கணும் மாதாஜி? எந்த இது? இது மூன்றாவது பக்கம் வந்து கடைசி பேராகிராஃப் ஜடப்புலன்களின். ஹரே கிருஷ்ணா. படிக்கிற மாதாஜி. ஜடப்புலன்களின் வாயிலாக 1வது பேஜ். நாம் இந்த சரீரங்கள் அல்ல அப்படின்ற அந்த 3வது வந்து ஜட உலகத்தின் மிக உயர்ந்த கிரகத்தின் மிக ஜடப்புலன்களின் இல்ல பிரபுஜி 3வது பக்கம் எடுத்துக்கோங்க. வெறும் 3ஆம் பக்கமா? ஆமா 3ஆம் பக்கம். 3ஆம் பக்கம். நாம் இந்த சரீரங்கள் அல்ல அப்படின்றதுல 3வது பக்கம். ஜடப்புலன்களின் வாயிலாக ஆமா ஆத்மா இருப்பதை காண முடியாமல் போவதால் ஆத்மா இல்லை என நாம் வாதிக்கின்றோம். ஆனால் இவ்வுலகில் கூட புலன்களின் பார்வைக்கு அப்பாற்பட்ட வஸ்துக்கள் பல இருக்கின்றன. காற்று, வானொலி அலைகள், மேலும் ஒலி ஆகியவற்றை நாம் கண்ணால் காண்பதில்லை. மேலும் நமது மழுங்கிய புலன்களுக்கு புலப்படாத கிருமிகள் பல உள்ளன, கண்ணால் பார்க்க முடிவதில்லை என்பதால் இவை அனைத்தையும் இல்லை என்று முடிவு செய்ய முடியாது. மழுங்கிய புலன்களால் காண முடியாதவற்றை நுண்ணோக்கி போன்ற உபகரணங்களின் மூலமாக காணலாம். ஆனால் அணுவை விட சிறிதான ஆத்மாவை நாம் புலன்களினாலும் உபகரணங்களினாலும் காண முடிவதில்லை என்பதால் ஆத்மா இல்லை என்று முடிவு கட்டக்கூடாது. ஆத்மா இருப்பதை அதன் பிரத்யேக அறிகுறியினால் நாம் உணர்ந்து கொள்ளலாம். நாம் இந்த சரீரம் என்று தவறாக நினைப்பதே நம்முடைய எல்லா விதமான கஷ்டங்களுக்கும் காரணம் என்று பகவத்கீதையில் ஸ்ரீ கிருஷ்ணர் சுட்டி காட்டுகின்றார். மாத்ரா ஸ்பர்ஷாஸ்து கௌந்தேயா சீதோஷ்ண சுக துக்கத்தா ஆக மாபாயினோ அனித்யாஸ் தாமஸ் திதிக்ஷாஸ்வ பாரதா. குந்தியின் புத்திரனே, வெப்பம், குளிர், இன்பம், துன்பம் என்று நிலையில்லாது தோன்றி மறையும் உணர்வுகள் அனைத்தையும் தோன்றி மறையும் கோடை, குளிர் போன்ற பருவ காலங்களுக்கு ஒப்பானவை. பாரத குல தோன்றலே, இவ்வுணர்வுகள் அனைத்தும் நமது புலன் ஈடுபாடுகளின் காரணமாகவே எழுகின்றன. அவற்றினால் பாதிக்கப்படாமல் அவற்றை பொறுத்து கொள்ள நாம் பழகிக்கொள்ள வேண்டும். கோடை காலத்தில் நீரை தொட்டால் இதமாக இருப்பதாக உணர்கிறோம். ஆனால் குளிர்காலத்திலோ சில் என்று இருப்பதாக நீரை தவிர்க்கின்றோம். இரண்டும் பட்சத்திலும் நீர் ஒன்றே. ஆனால் ஜடப்புலன்களின் வாயிலாக நாம் அனுபவிக்கும் போது ஒரே நீர் சூழ்நிலைக்கு ஏற்ப ஆனந்தத்தையும் துன்பத்தையும் நமக்கு தருகின்றது. ஜட சரீரத்தின் காரணமாகவே ஆனந்தமும் சோகமும் மாறி மாறி அனுபவிக்கப்படுகின்றன. குறிப்பிட்ட சூழ்நிலையில் நமது சரீரமும் மனதும்
ஆனந்தத்தையும் சுவாகத்தையும் அனுபவிக்கின்றன. ஆனந்தத்தை அனுபவிப்பது ஆத்மாவின் இயற்கையான நிலை என்பதால் ஆனந்தத்தை அனுபவிக்க நாம் ஆர்வமாக உள்ளோம். அழியாத தன்மை, பூர்ண அறிவு, பூர்ண ஆனந்தம் ஆகியவற்றினால் சச்சிதானந்தம் ஆன சரீரத்தை உடைய புருஷோத்தமரான இறைவனின் ஒரு துளியே நமது ஆத்மா ஆகும். உண்மையில் கிருஷ்ணர் என்ற பெயர் மத சார்புகளுக்கு அப்பாற்பட்ட இறைவனுடைய பெயராகும். கிருஷ் என்ற பதம் மிக உயரிய என்று பெயர். மிக உயரிய ஆனந்தம் என்று பொருள்படுகின்றது. மிக உயரிய ஆனந்தத்தின் இருப்பிடமாகிய கிருஷ்ணரின் துளி பாகமாகிய நாம் ஆனந்தத்தை தேடி அலைகிறோம். எல்லையில்லா சமுதிரம் இருக்கும் எல்லா குணநலங்களும் ஒரு சிறிய சமுதிரத்தில் துளியிலிருந்து இருக்கிறது. சமுத்திர துளியிலிருந்து இருக்கின்றது. அதே போன்று ஆத்மாக்களாகிய நாம் அளவில்லாத பூர்ண புருஷரான இறைவனின் சிறிய அம்சங்கள் என்ற போதிலும் இறைவனிடம் இருக்கும் எல்லாவித குணநலங்களையும் சிறிய அளவில் நாமும் பெறுகின்றோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து ஆத்மா இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு டவுட் வந்து இருந்துட்டு இருக்கு. அதுதான் இங்க வந்து என்ன இந்த சரீரம் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா, இந்த சரீரம் போயிடுது அப்படின்னா எல்லாமே வந்து கிளம்பி போயிடும் அப்படின்றது அர்த்தம் வந்து கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நான் இந்த சரீரம் அப்படின்னு எண்ணும் போது இது நம்மளுக்கு வந்து ஆனந்தம் தான் வந்து பெருகும். நான் இந்த சரீரத்தினால நான் செஞ்சேன், நான் அங்க போனேன், நான் இவங்களுக்கு இதை பண்ணேன், நான் அவங்களுக்கு அதை கொடுத்தேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் இந்த சரீரத்தை ஒட்டிதான வெளியே நம்மளுடைய ஆத்மாவுக்கு சம்பந்தம் வந்து அது கிடையாது அப்படின்ட்டு வந்து ஆத்மா வந்து உடலோட இருக்கிறது உடலோட ஒட்டி வந்து இல்லை அப்படின்றது இங்க வந்து சொல்றாங்க. சோ ஆத்மா எங்க இருக்கின்றது, ஆத்மா இல்ல, அது தெரியல, என் கண்ணுக்கு தெரியல அப்படின்னோட ஆத்மா இல்ல அப்படின்றது அர்த்தமாயிடுது. நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பேசிட்டே இருக்கோம். நம்ம காத்து வந்து நம்ம மேல வீசிட்டு போகுது. அந்த காத்துல வந்து நுண்ணுயிர்கள்லாம் வந்து நிறைய இருக்கு. சுவாசிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா அதெல்லாம் வந்து உள்ளுக்குள்ள போகுது. இதுவும் வந்து என்ன அப்படின்னா இதுவும் ஒரு விதமான நம்ம வந்து ஒரு பாவம் தான் நம்ம வந்து செய்யணும். என்ன அப்படின்னா அந்த நுண்ணுயிர்கள் தான் நம்மளோட வாய்க்குள்ள நுழையிறது, இந்த மூக்குக்குள்ள நுழையிறது அப்படின்னும் போது அது வந்து அந்த அவங்களுக்கு எல்லாம் நம்ம அந்த நுண்ணுயிர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய பாவம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதுக்காக அந்த நுண்ணுயிர்கள் இல்லை அப்படின்றது ஆகிருக்கு. அதே போல எனக்கு ஒரு ரிமைண்டட் ஆஃப் ஒரு இவங்க வந்து சொல்லுவாங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடி இதை வந்து வாட்ஸ்அப்ல யாராவது அமைச்சிருந்தாங்க. வந்து ஒருத்தர் வந்து கேக்குறாங்க, உங்க என்ன உங்களுக்கு கடவுள் எங்க இருக்காரு அப்படின்னா, கடவுள் எங்க இருக்காரு அப்படின்ட்டு எனக்கு காமிக்க முடியுமா அப்படின்ட்டு வந்து கேக்குறாங்க. அது வந்து இல்ல நம்ம உணரதான் உணரணும் அப்படின்னா இல்ல அப்படின்ட்டு அர்த்தமாகுது அப்படின்னாங்க. அப்போ உடனே அந்த பையன் வந்து தன்னோட மாஸ்டர் கிட்ட வந்து கேக்குறான், மாஸ்டர் நீங்க வந்து சொல்லி கொடுக்குறீங்க, எதை வச்சு நீங்க சொல்லி கொடுக்குறீங்க எங்களுக்கு அப்படின்னா, மனதுல இருந்து வந்து வரக்கூடிய வார்த்தைகள் தான் இதெல்லாம் அப்படின்ட்டு மனசு எங்க இருக்கு அப்படின்னு, மனசு எங்க அங்கதான் இருக்கு அப்படின்னு, இல்ல அது காமிங்க எனக்கு அப்படின்னு, இல்ல அதெல்லாம் எப்படி காமிக்க முடியும் அப்படின்ட்டு அவர் வந்து சொல்றாரு. அதே மாதிரிதான் கடவுள் எங்க இருந்து இருக்காரு அப்படின்றது வந்து காமிக்க முடியாது அப்படின்றத நம்ம உணரதான் உணரணும்னே அது மாதிரி அப்படின்றது. இப்ப உனக்கு மூளை இருக்கு, மூளை எங்க இருக்கு அப்படின்னா நீ எதை வச்சு சொல்ற அப்படின்னா மூளை உபயோகப்படுத்தி சொல்ற. மூளை எங்க இருக்கு அப்படின்னா அதுக்கு தெரியாது, எனக்கு எங்க இருக்கு தெரியாது, ஆனா மூளை இருக்கு அப்படின்னு. எனக்கு வந்து உங்க மூளை வந்து கண்ணுக்கு தெரியல அப்படின்னா உங்களுக்கு இந்த மூளையே இல்லை அப்படின்னு சொன்னா ஒத்துப்பீங்களா அப்படின்றது கேட்கிறேன். அது போலதான் வந்து நம்மளுடைய பாடியும் நம்மளுடைய மத்த உறுப்புகளும் நம்ம வந்து எப்படி செயல்படுறது அப்படின்றத பொறுத்து நம்ம வந்து அதை நம்புறது நம்பாதது அப்படின்றது நம்மளுடைய அறிவுக்கு எட்டினது அப்படின்ட்டு வந்து சொல்றோம். அதுதான் இங்க வந்து எப்படி அர்ஜுனனுக்கு வந்து சொல்றாரு, இந்த சுகம் துக்கம் இதெல்லாம் நம்ம கிட்ட இருந்துட்டு இருக்கு, நம்ம இருமைகள் வந்து நம்ம எப்பவுமே நம்ம இருந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றோம். ஸோ அது எந்தெந்த சீசன்ல எந்தெந்த மாதிரி மாறுபடும் அப்படின்றதையும் வந்து சொல்றாங்க. ஸோ இது எல்லாமே வந்து என்ன அப்படின்னா இந்த மனசுக்கு வந்து நம்ம வந்து எல்லாத்தையுமே இந்த சுகம் துக்கம் எல்லாமே நம்ம மனசை ஏத்துக்கிறது அப்படின்னா அதை எப்படி அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து அர்ஜுனனுக்கு வந்து சொல்றான். இந்த எப்ப நீ இந்த இருமைகள்ல இருந்து வெளிவரையோ அப்பவே நம்மளுக்கு வந்து இதோடைய ஆரம்பம் நிலை அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்றான். எப்படி நம்ம வந்து இந்த சம்மர் சீசன்ல நம்ம தண்ணியை தொட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இதமா இருக்கு, அதே வந்து நல்ல குளிர் பிரதேசம் ஐஸ் கட்டியா இருக்கக்கூடிய இடத்துல நம்ம தண்ணியை தொட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து துன்பம் வருது. என்ன துன்பம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து தொட முடியறது இல்லை, தொட்டா நம்மளுக்கு வந்து வலி ஏற்படுது கையில எல்லாம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ ஒரே தண்ணி வந்து ஒண்ணுதான், ஆனா வெவ்வேறு நிலைகள்ல மாறும்போது அது வெவ்வேறு ரிசல்ட் வந்து கொடுக்குறது அப்படின்றது அதுதான் இங்க வந்து
கிருஷ்ணா அப்படின்றதுக்கே காரணம். கிருஷ்ணர் வந்து எல்லாருக்கும் வந்து பொதுவாகும். கிருஷ்ணர் அப்படின்னால நான் எல்லாமே வந்து பெரிதானவர் அப்படின்ட்டு வந்து இங்க வந்து சொல்றாரு. கிரேட் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ அவர்கிட்ட இருந்து ஒன்னொன்னு வெளிப்பாடு வரும்போது நம்மளுக்கு வந்து அது கிரேட்னஸ், அதாவது நம்மளுக்கு வந்து நல்ல ஆனந்தத்தை வந்து கொடுக்கக்கூடியது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதனாலதான் இந்த ஆத்மா வந்து இந்த பகவான் நாமத்தை சொல்லும் போது ரொம்ப ஆனந்தம் அடைகின்றது அப்படின்ட்டு வந்து காலையில கூட நம்ம பாகவத்தையும் கூட அதான் வந்து நம்ம பகவான் நாமத்தை கேட்க கேட்க இந்த ஆத்மா வந்து ஆனந்தம் அடைகிறது. ஏன் ஆனந்தம் அடைகின்றது அப்படின்னா, நான் எங்க இருந்து வந்தோமோ அவரை பத்தி வந்து சொல்லும் போது அதுக்கு மிகவும் வந்து ஆனந்தமா இருக்கு. அதனால்தான் அந்த ஆனந்தத்துல தான் அந்த ஆத்மா வந்து அப்படியே துள்ளி குதிக்கிறது. அந்த ஆத்மா வந்து ரொம்ப எக்ஸைட் ஆகும்போது நம்மளும் வந்து ரொம்ப வந்து துள்ளி குதிக்கிறது, டான்ஸ் ஆடுறது, அதெல்லாம் நம்ம வந்து பண்றோம் அப்படின்றது. அதுதான் அடுத்தது வந்து அணுவை விட படிக்கிற யாருக்கிட்ட புக் இருக்கு? இருக்கா அவங்க கிட்ட? வாசுதேவ மாதாஜி. இது படிங்க மாதாஜி, தி அட்டாமிக் சோல். அணுவளவு மாதாஜி இருக்கா? ஆன புக் போதிலும் இருக்கு மாதாஜி, எடுத்துட்டேன். 5வது பக்கம். அணுவளவே ஆன போதிலும் ஆத்மா இந்த தேகம் முழுவதையும் பல அற்புதமான வழிகளில் இயங்க வைக்கின்றது. உலகெங்கும் பெரிய நகரங்கள், நெடுஞ்சாலைகள், பாலங்கள், நினைவு சின்னங்கள், சமுதாய வளர்ச்சிகள், பெரிய கட்டிடங்கள் என நாம் காண்கின்றோம். இவற்றையெல்லாம் உருவாக்கியது யார்? தேகத்தினுள்ளே இருந்து இயங்கும் சிறு துளிகளான ஆத்மாக்களே இவை அனைத்தையும் உருவாக்கி இருக்கின்றன. மிகச்சிறிய ஆத்மாக்களான நம்மால் இப்பேற்பட்ட பெரும் செயல்களை புரிய முடிகிறது என்றால், இந்த அணித்துகள்களுக்கு எல்லாம் காரண கர்த்தாவான பரமபுருஷர் எனப்படும் இறைவன் நம்மை விட எத்தனை பெரிய காரியங்கள் செய்யக்கூடும்? இறைவனுடைய இயற்கையான தன்மைகளான பூரண ஆனந்தம், பூரண அறிவு, நித்தியத்துவம் ஆகியவற்றை பெறவே ஆத்மாக்களான நாம் அனைவரும் மிக ஆவலுடன் முயல்கின்றோம். ஆனால் ஜட சரீரத்தை பெற்றதன் காரணமாக நம்முடைய ஆவல்கள் பூர்த்தி பெறாது நிற்கின்றன. ஆத்மா தனது ஆவலை எவ்வாறு பூர்த்தி செய்து கொள்ளலாம் என்ற தகவல் பகவத்கீதையில் தரப்பட்டுள்ளது. தற்சமயம் குறைபாடுகள் நிறைந்த கருவியின் ஜட சரீரத்தின் வாயிலாக நித்தியத்துவம், ஆனந்தம், அறிவு ஆகியவற்றை நாம் பெற முயல்கின்றோம். ஆனால் இவற்றை அடையாததற்கு காரணமே நமது ஜட சரீரம்தான் என்பதே உண்மை. ஆகவே ஜட சரீரத்திற்கு அப்பாற்பட்ட நமது ஆன்மீக நிலையை நாம் உணர வேண்டும். நாம் இந்த சரீரம் அல்ல என்று ஏட்டளவில் புரிந்து கொண்டால் மட்டும் போதாது. எப்போதும் நாம் நமது சரீரத்திற்கு அப்பாற்பட்ட எஜமானனாக தனித்து செயல்பட வேண்டும். நமது சரீரத்திற்கு சேவகனாக நாம் செயல்படக்கூடாது. மோட்டார் வாகனத்தை எவ்வாறு இயக்க வேண்டும் என்பது தெரியுமானால் மோட்டார் வாகனத்தினால் நல்ல பயன் கிடைக்கும். வாகனத்தை இயக்க தெரியாது பயன்படுத்தினால் அதே மோட்டார் வாகனம் நமக்கு அபாயத்தை விளைவிக்கும். புலன்களின் கோர்வையே சரீரமாகும். இப்புலன்கள் யாவும் பலவிதமான இன்பங்களை பெறவே விளைகின்றன. அழகிய ஒரு ஆணை அல்லது பெண்களை கண்கள் நோக்கும் பொழுது, வா அங்கே சென்று அழகிய ஆணை பெண்ணை நோக்கலாம் என்றே கண்கள் நம்மை அழைத்து செல்கின்றன. செவி புலன்களும் ஓ மிக அற்புதமான இன்னிசை ஒலிக்கின்றது, நாம் சென்று கேட்கலாம் என்றே நமக்கு கூறுகின்றன. நாவும் ஓ சிற்றுண்டு சாலையிலே மிக அற்புதமான உணவு பண்டங்கள் விற்கப்படுகின்றன, சென்று உணலாம் என்றே நம்மை இட்டு செல்கின்றன. இவ்வாறாக புலன்கள் நம்மை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு இடைவிடாது அலைக்கழித்து இட்டு செல்வதால் நாம் எப்போதும் பெரும் குழப்பத்தில் ஆழ்ந்திருக்கின்றோம். இந்திரியானாம் ஹி சரதாம் யன்மனோ அணு விதீயதே ததஸ்ய ஹரதி பிரஞாம் வாயோர் நாவம் இவாப்பசி. நீரில் மிதக்கும் படகானது எவ்வாறு வலிமையான காற்றினால் பலவந்தமாக இழுத்து செல்லப்படுகின்றதோ அதே போன்று நமது மனம் ஒரே ஒரு இன்பத்தில் ஈடுபாடு கொண்டால் கூட போதும். அப்புலன் இன்பமானது நமது புத்தி திறனை அறவே குறைத்துவிடும். பகவத்கீதை 2.67. புலன்களை கட்டுப்படுத்த தெரிந்து கொள்வது அவசியம்.
புலன்களை முழுவதும் கட்டுப்படுத்த தெரிந்தவர்களுக்கே கோஸ்வாமி என்று விருது அளிக்கப்படுகின்றது. கோ என்றால் புலன்கள் என்றும், சுவாமி என்றால் கட்டுப்படுத்துபவர் என்றும் பொருள்படும். ஆகவே புலன்களை நம்முடைய கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவர் கோஸ்வாமி என கருதப்படுகிறார். நிலையில்லா இந்த ஜட சரீரத்தை தான் என கருதுபவரால் உண்மையான ஆன்மீக நிலையை எய்த முடியாது என்றே கிருஷ்ணர் உரைக்கின்றார். தேக சுகங்கள் அனைத்தும் நிலையற்றவை, பெரும் போதையூட்டுபவை, சில கணங்களே நீடிக்கும். இச்சுகத்தை நம்மால் உண்மையாகவே நுகர முடியாது. உண்மையான சுகத்தை ஆத்மாவின் வாயிலாகத்தான் பெற முடியும், தேகத்தின் வாயிலாக பெற முடியாது. எனவே தேக சுகங்களால் திசை திருப்பப்படாது மிக கவனமாக நம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். எவ்வாறாயினும் நமது கவனத்தை சிதற விடுவோமாயின் சரீரத்திற்கு அப்பாற்பட்ட ஜீவசக்தியின் உண்மையான தன்மையை நம்மால் உணர முடியாது. அந்த அழகா வந்து இந்த இதுல வந்து சொல்லியிருக்காங்க, நம்மளுடைய உடம்பு வந்து என்ன இருக்கு, நம்மளுடைய புலன்கள், ஹரே கிருஷ்ணன் வந்து இந்த புலன்கள்னால நம்மளுக்கு வந்து ஆக்கப்பட்டது அப்படின்ட்டு வச்சுக்கோங்க. இந்த புலன்கள் வந்து எப்பவுமே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பசியை தான் வந்து உண்டு பண்ணும். கண்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதோ ஒன்று அழகான ஒரு ஆணோ பெண்ணோ இருந்தாங்க அப்படின்னா அதை நோக்கி கொண்டு செல்லும். அதே மாதிரி உணவு பண்ண ஹோட்டல், நம்மளுக்கு வந்து ஹோட்டல் பக்கம் போனோம்னு வச்சுக்கோங்க, அந்த வாசனை கிட்டாலே நம்மளுக்கு என்ன வாசனையை நம்ம முகர்ந்தாலே நம்மளுக்கு என்ன தோணும், பசிக்கிறா போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள நுழையும் இல்லையா. சோ அது வந்து போவோம். சோ ஒண்ணும் நம்மளுக்கு வந்து இசை கேட்கும் போது அதுவும் வந்து நம்மளுக்கு வந்து பயப்படவில்லை. ஒண்ணு பாத்தீங்க அப்படின்னா நம்மள வந்து ஒரு புலனையும் நம்மள வந்து ஒரு இடத்துக்கு வந்து இட்டு செல்லும் அப்படின்ட்டு வந்து. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து மனசை அலைப்பாய விட்டுட்டோம் அப்படின்னா, அதை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா, அது எதை கொண்டு கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா புத்தியை வைத்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணணும். இந்த புத்தி வந்து நம்மளுக்கு வந்து சரியா வேலை பண்ணல அப்படின்னா நம்ம வந்து மனம் போன போக்குல நம்ம வந்து போயிட்டே வந்து இருக்கோம். அது வந்து நம்மளுக்கு வந்து கண்ட்ரோல் வந்து இருக்காது அப்படின்ட்டு வந்து எடுத்து. யாரெல்லாம் வந்து புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்றாங்களோ அவங்களெல்லாம் வந்து கோஸ்வாமிகள் அப்படின்ட்டு வந்து ஏன்னா அவங்க புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்ட்டு இது வந்து பிரபுபாதன் வந்து எல்லாருமே வந்து எதை வச்சு நம்மளே ஐடென்டிஃபை பண்ணிக்கணும் அப்படின்னா, நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நாம எல்லாருமே வந்து ஆத்மா அப்படின்றத நம்மளுக்கு வந்து புரிஞ்சாதான் நம்ம இந்த மெட்டீரியல் பாடியில, அதாவது இந்த நம்மளோட சரீரத்து மேல நம்ம வந்து பாசத்தையும் பந்தத்தையும் வந்து இப்ப நம்ம ஆத்மா, நான் வந்து அந்த இடத்துக்கு போகணும், பகவானை நோக்கிதான் நான் வந்து என்னோட பயணம் வந்து இருக்கணும் அப்படின்றது எப்ப நம்ம முடிவு பண்றோமோ அப்போ இந்த ஆத்மா தான் நம்மளுக்கு வந்து பிரதானம் அப்படின்றது தோணும். சரீரம் அப்படின்றது இங்கேயே விட்டு செல்லக்கூடியது அப்படின்றது நம்மளுக்கு வந்து தெரியணும். அப்பதான் நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை வந்து சரியா வந்து வழி நடத்த முடியும் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். அதான் நம்ம வேற எதுலயும் வந்து கவனத்தை வந்து செதற விடக்கூடாது. யோகேஸ்வரியா வேற யார்ட்ட புக் இருக்கு? ஜெயஸ்ரீகண்ணன் மாதாஜி. ஓகே மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. योगेश्वर्य प्रसक्तानां दया बहुदचेतसां व्यवसायात्मिका बुद्धिः समादौ न विधीयते त्रैगुण्य विषया वेदा त्रैगुण्यो भवार्जुन निर्बन्धो नित्यसत्त्वस्तो நித்யோகஷேம ஆத்மவான். திட உலக செழிப்புகள், புலனின்பங்கள் ஆகியவற்றில் மிகவும் நாட்டம் கொண்டு இருப்பவர்கள் மனதிலும் அத்தகைய விஷயங்களில் குழம்பி இருப்பார்கள். மனதிலும் இறைவனுடைய அன்புபூர்வமான பக்தி சேவையில் ஈடுபடும் தீர்மானமான ஆசை எழுவதில்லை. நல்வினை, உடலின்பம், அறியாமை என்னும் 3 குணங்களின் சேர்க்கையினால் விளையும் விஷயங்களை பற்றியே வேதங்கள் உரைக்கின்றன. ஓ அர்ஜுனா, இம்முக்குணங்களுக்கும் மேலான உணர்வுகளுக்கு அப்பாற்பட்ட நிலைக்கு உயர்வாயாக ஜட உலக இருமைகளிலிருந்து விடுவித்துக் கொண்டு லாபம், சுய பாதுகாப்பு ஆகிய கவலைகளை அறவே நீக்கி தன்னை உணர்த்த ஆன்மீக நிலையிலேயே நிலைத்து நிற்பாயாக. 2.2.44-45. வேதம் என்ற பதம் அறிவை தரும் புத்தகங்களை குறிக்கின்றது. தேசம், மக்கள், சமுதாய சூழ்நிலை ஆகியவற்றிற்கு ஏற்ப பலவிதமான அறிவை தரும் நீதி நூல்கள் உலகெங்கும் இருக்கின்றன. இந்தியாவில் நீதி நூல்கள் வேதங்கள் என அழைக்கப்படுகின்றன. மேற்கத்திய நாடுகளில் இத்தகைய புத்தகங்கள் பழைய சுவிசேஷம், புதிய சுவிசேஷம் என்ற தலைப்புகளில் விளங்குகின்றன. முஸ்லிம் மதத்தை சார்ந்தவர்களோ குரான் என்னும் நீதி நூலை ஏற்கின்றனர். இந்நீதி நூல்களின் நோக்கம் என்ன? நாம் பரிசுத்தமான ஆத்மாக்கள் என்ற அறிவை நமக்கு புகட்டுவதே. தேக பந்தத்தின் காரணமாக நாம் புரியும் காரியங்களை
விதிமுறைகள் மற்றும் கோட்பாடுகளின் மூலம் கட்டுப்படுத்துவதே அவை அனைத்தின் நோக்கமாகும். இந்த விதிமுறைகளும் கோட்பாடுகளுமே பண்பு நெறிகளாக ஏற்கப்படுகின்றன. உதாரணமாக, பைபிளில் 10 கட்டளைகள் என்னும் கோட்பாடுகளின் மூலம் நமது வாழ்க்கை கட்டுப்படுத்தப்படுகின்றது. வாழ்க்கையின் உன்னத குறிக்கோளை அடைவதற்கு நமது சரீரங்கள் கட்டுப்பாட்டில் வைக்கப்பட வேண்டும். விதிமுறைகளை கடைபிடிக்காமல் ஒருவராலும் வாழ்க்கையின் உன்னத நிலையை எய்த முடியாது. தேசங்கள், நீதி நூல்கள் ஆகியவற்றிற்கு ஏற்ப விதிமுறைகள், கோட்பாடுகள் ஆகியவை மாறுபட்டு விளங்கலாம். இவ்வித்தியாசங்களை நாம் பொருட்படுத்த வேண்டிய தேவையில்லை. ஏனெனில் காலம், சூழ்நிலை, மக்களின் மனப்பாங்கு ஆகியவற்றிற்கு ஏற்ப இவ்விதிமுறைகள் நியமிக்கப்பட்டு இருக்கின்றன. ஆனால் எல்லா இடங்களிலும் ஹரே கிருஷ்ண மாதாஜி, படிக்கட்டா? படிங்க எல்லா இடங்களிலும். ஆனால் எல்லா இடங்களிலும் கட்டுப்பாடான வாழ்க்கையின் குறிக்கோள் ஒன்றே. அதே போல் அரசாங்கங்களும் மக்களை கட்டுப்படுத்த சட்டங்களை விதிக்கின்றன. சட்டங்களின் துணையின்றி எந்த ஒரு அரசாங்கமோ அல்லது சமுதாயமோ முன்னேற முடியாது. மேலே குறிப்பிட்ட பகவத்கீதை ஸ்லோகத்தில் ஜடசக்தியின் முக்குணங்களை, அதாவது கல்வினை, உடலின்பம், அறியாமை ஆகியவற்றை கட்டுப்படுத்துவதற்காகவே வேதங்களில் தரப்பட்டு இருக்கின்றன என அர்ஜுனனுக்கு ஸ்ரீ கிருஷ்ணர் உரைக்கின்றனர். திரைகுண்ய விஷயா வேதா. ஆனால் இயற்கையில் மாறிவரும் இத்தகைய குணங்களுக்கு அப்பாற்பட்ட ஆன்மீக நிலையில் ஆத்மா என்ற நினைவுடன் தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளுமாறே அர்ஜுனனுக்கு ஸ்ரீ கிருஷ்ணர் உரைக்கின்றார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இங்க அந்த திரைகுண்யன், அதாவது எல்லா வேதங்களும் நம்ம சொல்றோம், கிறிஸ்டியானிட்டி ஆகட்டும், முஸ்லிம் ஆகட்டும், எல்லாமே எதை குறிக்கிறது, எல்லாமே எதுல இருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா கிருஷ்ணன் வேதத்துல இருந்து எல்லாமே எடுக்கப்பட்டது. அவங்க அவங்களோட ஏத்த மாதிரி அவங்க மாத்திட்டு இருக்காங்க. அதான் விஷயம் எல்லாமே ஒண்ணுதான் அப்படின்ட்டு சொல்றாங்க. நம்ம மதம் அப்படின்னு பார்க்காம என்ன விஷயம் சொல்ல வராங்க அப்படின்றதுதான் பாக்குறோம். சிலதெல்லாம் அவங்களுக்கு ஏத்த மாதிரி அவங்க சிலதெல்லாம் செஞ்சிருக்காங்க. உதாரணமாக நான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி 3 நாளைக்கு முன்னாடி இந்த பசுவதை பத்தி படிச்சுட்டு இருக்கும்போது இந்த கோர்ட்ல இந்த கேஸ் நடந்தது, ஹைகோர்ட், சுப்ரீம் கோர்ட்ல. அதுல சொன்னதே என்ன அப்படின்னா, பசுவதை அந்த மத்த இதெல்லாம் மதத்துக்கெல்லாம் அது நம்ம அதை ஒரு லாவா கொண்டோம் அப்படின்னா அவங்களை எல்லாம் பாதிக்கும் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஸ்பெஷலி என்ன அப்படின்னா முஸ்லிம்ஸ் எல்லாம் இதை ஏற்க மாட்டார்கள் அப்படின்ட்டு சில நீதிபதிகள் இதை கருத்துரைக்கிறார்கள். சில லாயர்ஸ் இதை பத்தி பேசியிருக்காங்க. ஸோ எது சாதகமா பேசணுமோ அது எதை பசுவதை பண்ணக்கூடாது அப்படின்றது ஒரு சட்டமாக கொண்டு வரணும்னு பேசக்கூடியவர்களுக்கு ஆட்கள் கிடையாது. அவருக்கு வாதாடுறதுக்கு ஆட்கள் கிடையாது. அவருக்கு வரல. ஆனா பசுவதை வேணும் அப்படின்றதுக்கு நிறைய லாயர்ஸ் நிக்கிறாங்க. அவர் தானா அவர் மாத்திரம்தான் அந்த நீதிபதி கிட்ட அவர் வாதிடுறாரு. நீதிபதி சொல்றாரு, உங்களுக்கு யாருமே இல்ல, நான் என் சைட்ல இருந்து யாராவது கவர்மெண்ட்ல இருந்து அப்பாயிண்ட் பண்ணட்டுமா அப்படின்னு கேட்கும்போது அவர் சரின்னு சொன்ன போது ஒரு விஷயமா அவர் எடுத்து சொல்றாரு. நீங்க எதுக்காக இது பசு அதை வேண்டாம்னு சொல்றீங்க அப்படின் போது, சோ அந்த பசு இருக்கிறதுனால எத்தனை நன்மைகள் உண்டாகின்றது நம்மளுடைய சமுதாயத்திற்கு அப்படின்றது. சோ இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஒரு ஜீவனையும் பகவான் நம்ம இந்த லோகத்துக்கு படைக்கும் போது எல்லாராலையும் பிரயோஜனம் இருக்க வழி, யாருமே வேஸ்ட் கிடையாது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. சோ அதை வேஸ்ட் ஆக்குறது, அது உபயோகப்படுத்துறதுன்றது யாரு அப்படின்னா மக்களாக்கி நாம தான் சொல்றோம். இன்னைக்கு காலையில கூட ஏதோ பேசிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி பசுவதை அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, அது சர்வைவல் ஆஃப் த ஃபிட்டஸ்ட் தானே, நம்மளுக்கு அதுங்கெல்லாம் ஜாஸ்தியா போயிடுதுன்னா நம்மள ஜனங்க வாழறதுக்கு இது இருக்காதே அப்படின்ட்டு ஒரு எக்ஸ்கியூஸ் சொல்றாங்க அந்த லேடி. நான் தான் சொன்னேன், எப்படி நீங்க அதை நீங்க ஒத்துப்பீங்க? சர்வைவல் ஆஃப் த ஃபிட்டஸ்ட்ன்றது அது நம் மனிதர்களுக்கு கிடையாது, அது இவங்களுக்கு தான், அது எல்லாமே மிருகங்களுக்கு தான். அதுக்கு என்ன இருக்கோ அதை அடிச்சு சாப்பிட வேண்டியது இருப்பா. மிருகங்களுக்கு தான் அந்த அடிச்சு சாப்பிடுறது அதெல்லாம் கணக்குல எடுத்துக்கணும் வழிய மனிதர்களுக்கு கிடையாது. மனிதர்களுக்கு நிறைய மூளை கொடுத்துருக்கா, அந்த 6வது அறிவுன்னு ஒண்ணு கொடுத்துருக்கா. அதை வச்சுன்னு நம்ம நாம சம்பாதிக்க வேணுமோ அதை சம்பாதிக்க வேண்டியதுதான் நம்மளுடைய வேலை அப்படின்றது இருக்கணும். அதை விட்டுட்டு நம்ம பசுக்களோ இல்ல இந்த மிருகங்கள் ஜாஸ்தியா போயிடுச்சுன்னா நம்ம வாழறதுக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்க ஒரு க்ஷணம் நீங்க யோசிச்சு பாருங்க அப்படின்ட்டு நான் உங்ககிட்ட சொன்னேன். மிருகங்கள் நினைச்சது அப்படின்னா நம்ம எங்க இருப்போம் அப்படின்னு. இந்த ஜனங்கள்லாம் ரொம்ப ஜாஸ்தியா போயிட்டாங்க, அவங்கள நம்ம குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிருகங்கள்லாம் சேர்ந்து ஒரு மீட்டிங் போட்டு
நம்மள வந்து குறைச்சது அப்படின்னா, நம்மள வந்து அடிச்சு சாப்பிட்டது அப்படின்னா நம்ம என்ன எங்க போவோம் அப்படின்னு. அதுவும் வந்து ரொம்ப இது கிடையாது. ஒரு மனிதன் மனிதனையே அடித்து சாப்பிடக்கூடிய இதெல்லாம் கூட நடக்கக்கூடியது. இது எல்லாமே வந்து மாதாஜி, எந்த ஒரு பகவானே மாதாஜி கொரோனா எல்லாம் கொண்டு வந்து நம்மள இது பண்ணிடுவாரு மாதாஜி. நமக்கெல்லாம் உண்டு. கடவுளே கொரோனா கொண்டு வந்து குறைச்சிடுவாரு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி அந்த அட்வொகேட் பேசுனதை ஏத்துக்கிட்டாருல்ல மாதாஜி? அந்த அட்வொகேட் வந்து அழகா வந்து அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு பசு சொல்லிட்டாரு மாதாஜி. இருக்கிறதுனால ஒரு நாளைக்கு அந்த பசுவால கிட்டத்தட்ட வந்து 1,35,000 ரூபாய் கவர்மெண்ட்டுக்கு வந்து வருமானம் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. பசுவோட எல்லாமே வந்து உபயோகம் அப்படின்ட்டு எடுத்து சொல்லியிருக்காரு. அது ஏன்னா எதிர்த்த இவங்க வந்து வாதிடுறவங்க வந்து இதெல்லாம் இல்ல அப்படி இப்படின்னாங்க. அவர் என்ன அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த நீதிபதி அந்த லாயர் வந்து நான் என்னோட இடத்துக்கே நான் கூட்டின்னு போறேன்னு சொல்லிட்டு அவரோட வீட்லயே அவர் வந்து பண்றாரு. இதெல்லாம் பசுவோட இதெல்லாம் அவரை வந்து சொல்றாரு. அந்த நீதிபதி கிட்ட வந்து சொல்றாரு, நீங்க ஒண்ணுமே வேண்டாம், இந்த மீத்தேன் கேஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அந்த கேஸ் கூட வந்து இந்த கோபார் இது இல்லையா, பசு சாணத்தை வந்து இது பண்ணி அவரோட காருக்கு வந்து விடுறாங்க. அந்த கேஸ் வந்து காருக்கு வந்து விடுறாங்க. அந்த காருக்கு விட்ட போது நீங்க வந்து அதை உபயோகப்படுத்திட்டு நீங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு. ஒரு 4 மாசத்துக்கு அவர் அந்த நீதிபதி வந்து காருக்கு எதுவுமே பெட்ரோல் எதுவுமே போடல, அந்த கேஸ் மட்டும் தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு வந்து ஒரு இதுக்கு பார்த்தோம் அப்படின்னா 40 ரூபா தான் எனக்கு செலவழிகிறது அப்படின்ட்டு அவர் வந்து சொன்னாரு. இது ரொம்ப உபயோகமா இருக்கு அப்படின்ட்டு வந்து சொன்னாரு. ஸோ அது வந்து என்ன அப்படின்னா நம்ம எல்லாம் அதை வந்து தேடி எல்லாத்துலயுமே அந்த இவங்களுக்கே வந்து தெரியல, அந்தந்த மதத்தை சார்ந்தவர்களுக்கே அந்த புஸ்தகத்துல என்ன கொடுத்திருக்கு அப்படின்னு வந்து தெரியல. நான் சொன்ன பைபிள்ல கூட எந்த இடத்துலயும் வந்து நீ வந்து இதை கொல்லணும், இது மிருகங்களை கொன்று நீ சாப்பிட வேண்டும் அப்படின்றது எந்த ஒரு பைபிளையும் வந்து குறிப்பிடவில்லை. அப்படின்னா அவங்க வந்து கடவுளே கிடையாதுன்னு தான் சொல்றாங்க. கடவுள் அப்படின்றது கடவுள் வந்து எந்த ஒரு கடவுளும் வந்து இன்னொரு உயிரை அடித்து சாப்பிட வேண்டும் அப்படின்ட்டு எந்த ஒரு கடவுளும் வந்து சொல்ல மாட்டாங்க. அதுதான் வந்து இவங்க எதிரே பிரபுபாதர் வந்து அதுதான் வந்து கொடுத்திருக்காரு. எந்த ஒரு வேதத்திலையும் வந்து நம்ம வந்து அடுத்தவங்களை வந்து அடிச்சு சாப்பிடணும், எல்லா வேதமும் வந்து ஒன்னேதான் வந்து குறிப்பிடுகின்றன. ஏன்னா அவங்க அவங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல அதை மாத்தி வந்து எழுதியிருக்காங்க. அதனாலதான் புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடு அதெல்லாம் வந்து பைபிள்ல வந்து வந்திருக்கு. எங்கேயாவது நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோமா பகவத்கீதை வந்து புதிய புதிய பகவத்கீதை பழைய பகவத்கீதைன்னு கேள்விப்பட்டிருக்கோம்? அப்படி அது வந்து பரம்பரையாக வந்து வருகின்றது அப்படின்றதுனால அதை வந்து மாத்தவே வந்து முடியாது. அது வந்து ஒரு வேதம் 5வது வேதம் அப்படின்ட்டு இருக்கிறதுனால அதை மாத்த முடியாது அப்படின்றது இருக்கு. ஏன்னா மத்த மதத்தை சேர்ந்தவர்கள் எல்லாமே வந்து மாத்த முடியாது. ஏன் அப்படின்னா அது வந்து பரம்பரை வாயிலாக வருவது வந்து பிரபுபாதர் வந்து எடுத்து சொல்லுவாங்க. இதுதான் வந்து நம்மளுக்கு அந்த நாலேஜ் ஒன்று நம்மளுக்கு வந்து இந்த ப்ரீவியஸ் லைஃபோட நாலேஜ் நம்மளுக்கு இருந்தது அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா ப்ரீவியஸ் லைஃப் நம்மளுக்கு வந்து முன் ஜென்மத்துல நம்ம வந்து நிறைய 3 PhD வந்து வாங்கியிருப்போம். ஆனா இந்த ஜென்மத்துல நம்ம என்ன பண்ணுவோம், நான் வந்து போன ஜென்மத்துல நான் வந்து 3 PhD வாங்கியிருக்கேன், அதனால நான் இந்த வாட்டி 4வது PhD இருந்தா நான் ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை வந்து LKG போகாம PhD கிளாஸ் போக முடியுமா? எப்படி நிச்சயம் வந்து முடியாது. குழந்தை வந்து அழகா ஸ்லோகம் சொல்லுது மாதாஜி, சின்ன குழந்தைகளுக்கு அதனோட ஞாபக சக்தி வந்து முன் ஜென்மத்துல அந்த குழந்தை வந்து அந்த இதெல்லாம் வந்து கத்துக்கணும். அதனுடைய வாசம் தான் இந்த வந்து ஜென்மால வந்து இருந்துட்டு இருக்கு. ஒரு சில பேருக்கு இருக்கும், ஒரு சில பேருக்கு வந்து இருக்காது. அதுதான் வந்து சைல்டு ப்ராடிஜின்னு வந்து சொல்லுவாங்க. அது வந்து என்ன அப்படின்னா ஏதோ ஒரு ஆத்மா. இப்ப குழந்தை வந்து ரொம்ப நல்லா கணக்கு போடுறது சின்ன வயசுலயே ரொம்ப நல்லா என்ன ஒரு PhD லெவல்ல இருக்கக்கூடிய கணக்கு போடுறது அந்த குழந்தை அப்படின்னா அது வந்து உடனே என்ன சொல்லுவாங்க, ராமானுஜர் வந்து என்னோட குழந்தை மூலமா வந்து பிறந்திருக்காரு அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க, ஸ்ரீனிவாச ராமானுஜம் அப்படின்ட்டு. சோ அது மாதிரி நம்மளுக்கு வந்து நிறைய வந்து என்னதான் நம்ம வந்து அந்த குழந்தை என்னதான் வந்து அந்த மேக்ஸ்ல படிச்சாலும் நம்ம வந்து அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, முதல்ல அந்த குழந்தைய வந்து LKGல தானே போய் சேர்ப்பாங்க. என் குழந்தை நல்லா மேக்ஸ் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு காலேஜ்ல யாராவது சேர்ப்பாங்களா? சேர்க்க முடியாது. சோ அதுதான் வந்து சொல்றாங்க, என்னதான் நீ வந்து நிறைய அறிவு பெற்றாலும் நீ வந்து ஆரம்ப நிலையில இருந்தா அடுத்த ஜென்மால நீ வந்து ஆரம்பிக்க வேண்டியது. ஏன் அப்படின்னா என்னெல்லாம் இந்த ஜென்மால நம்ம என்னெல்லாம் கத்துட்டோமோ அது அத்தனையும் வந்து மறக்கடிக்கப்படுகின்றது. அதெல்லாம் ஞாபகம் வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு நிச்சயம் வந்து என்ன வரும், குழப்பம் வந்து வரும், நிறைய குழப்பங்கள் வந்து வரும். ஆனா நம்ம பகவானை பத்தியான நாலேஜ் வந்து இருந்தது அப்படின்னா அது வந்து தொடரும். அதாவது நம்ம இந்த ஜென்மால பக்தி துண்டை வந்து செஞ்சுட்டு இருந்தோம்,
திடீர்னு நம்மளுக்கு வந்து இறப்பு ஏற்பட்டது அப்படின்னா இந்த பாதியில விடறதுக்கு பகவான் விட மாட்டார். சோ அடுத்த ஜென்மால நம்மளுக்கு அதை வந்து கண்டினியூ ஆகும் மொழியே நம்ம படிப்பு மாதிரி கிடையாது அப்படின்ட்டு வந்து அதுதான் வந்து என்ன அப்படின்னா அது ஆத்மாவோட சேர்ந்தது. ஆத்மாவுக்கு வந்து பகவானை வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால பகவானுடைய சேவைகள் வந்து செஞ்சுட்டு இருக்கிற அந்த ஆத்மா வந்து திடீர்னு வந்து அந்த சரீரம் விழுந்துருச்சு அப்படின்னா அந்த ஆத்மா வந்து அந்த சேவையை எடுத்துட்டு இன்னொரு சரீரத்துக்கு அது வந்து போகும்போது அந்த குழந்தை வந்து சரி அந்த இன்னொரு சரீரம் போன உடனே அது வந்து தொடரும் அப்படின்ட்டு வந்து சொன்னேன். இப்போ எல்லாமே வந்து என்ன எதனால தொடர முடிஞ்சது அப்படின்னா இன்னொரு சரீரம் எடுத்ததுனால அந்த குழந்தையால தொடர முடிஞ்சது. மத்தபடி இல்லை அப்படின்னா எல்லாமே வந்து ஒரு கட்டுக்கதையாக மாறிவிடும் அப்படின்ட்டு வந்து இதுதான். இன்னொரு டைம் இருக்கு இல்லையா? அடுத்த இது படிச்சிருங்க. என்ன கொஞ்சம் முடிச்சிட முடியும்னு நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க பிரபு. அணுவளவேவா? அணுவளவே வேதம் எல்லாம் முடிச்சிட்டோம். ஏற்கனவே படிக்கணும். ஏற்கனவே குறிப்பிட்டபடி. ஏற்கனவே குறிப்பிட்டபடியா? 9வது பக்கம் மாதாஜி. 9வது பக்கம். ஏற்கனவே குறிப்பிட்டபடி வெப்பம் குளிர் இன்பம். மாதாஜி எந்த புக்கு மாதாஜி இது? இது வந்து பிறப்பிற்கும் இறப்பிற்கும் அப்பால். இல்ல பாகவதமா என்னன்னு கேக்குறேன். இல்ல பகவத்கீதை 2வது அத்தியாயம். பகவத்கீதை படிக்கிறீங்களா? ஓகே ஓகே. பகவத்கீதை புஸ்தகம் கிடையாது, தனியா ஒரு புஸ்தகம் பகவான் இவரு எழுதியிருக்காரு. நம்மளுடைய பரமபாதர். அதான் இதானே நான் தேடி பாக்குறேன், எதுலயுமே காணும், என்னன்னு பாக்குறேன். ஹரே கிருஷ்ணா. ஏற்கனவே குறிப்பிட்டபடி வெப்பம் குளிர் இன்பம் துன்பம் போன்ற இருமைகள். பேஜ் என்ன? பேஜ் வந்து 9ல படிச்சிடறேன். ஏற்கனவே குறிப்பிட்டபடி வெப்பம் குளிர் இன்பம் துன்பம் போன்ற இருமைகள் அனைத்தும் புற உலக பொருட்களின் மீது புலன்கள் ஈடுபடும் போது உருவாகின்றன. சுருங்க சொல்வமாயின் சரீரமே நாம் என்று நினைக்கும் போது இந்த இருமைகள் அனைத்தும் எழுகின்றன. இவ்வுலகிலேயே பெரும் செல்வாக்கு அதிகாரமேன்மை ஆகியவற்றை பெறுவதில் அதீதமாக விருப்பம் உள்ளவர்களே துயரம் அல்லது சொர்க்கலோக இன்பம் பெற வேதங்கள் உறுதி செய்யும் வழிமுறைகளான யாகங்கள் மற்றும் இதர மத சடங்குகளினால் கவரப்படுகின்றனர் என கிருஷ்ணர் சுட்டி காட்டுகின்றார். ஆனந்தத்தை பெறுவது சந்தேகமின்றி நமது பிறப்பு உரிமை ஆகும். ஏனெனில் ஆனந்தத்தை அடைய முயல்வதே ஆத்மாவின் சுயநிலையாகும். ஆனால் ஜட உலக வாழ்க்கையின் மூலம் ஆனந்தத்தை பெற முயற்சிப்பதே நாம் புரியும் மாபெரும் தவறு ஆகும். ஆனந்தத்தை பெறுவதற்காகவே ஒவ்வொரு ஜட உலக விஷயங்களின் பால் ஈடுபட்டு நம்மால் முடிந்த அளவு அறிவை சேகரிக்கின்றனர். வேதியியல் விஞ்ஞானி, இயற்பியல் விஞ்ஞானி, அரசியல்வாதி, கலைஞர் என பலவித திறமைசாலிகளாக உருவாகின்றனர். ஒவ்வொருவரும் அநேக விஷயங்களை பற்றி சிறிதளவாவதும் அல்லது சில விஷயங்களை பற்றி அநேகமாகவும் தெரிந்து கொண்டே இருக்கின்றனர். இதுவே பொதுவாக அறிவு என கருதப்படுகிறது. இது பொதுவாக அறிவு என்று கருதப்படுகின்றது. ஆனால் உயிர் இந்த தேகத்தை விட்டு அகன்றவுடன் இவ்வறிவு அனைத்தையும் நாம் அறவே இழக்கின்றோம். முந்தைய பிறவியிலேயே ஒருவர் மிகப்பெரிய அறிவாளியாக இருந்திருக்கலாம். ஆனால் இந்த பிறவியிலே அவர் மீண்டும் பள்ளிக்கூடத்திற்கு சென்று எப்படி எழுதுவது படிப்பது என்பதிலிருந்து ஆரம்பித்து மீண்டும் கல்வி பயின்றே ஆக வேண்டும். நிரந்தரமான அறிவை பெறவே நாம் அனைவரும் ஆவலாக இருக்கின்றோம். ஆனால் இந்த ஜடசரீரத்தின் மூலம் நிரந்தரமான அறிவை நாம் பெற முடியாது. இதே மாதிரியாக சரீரங்களின் மூலமாக இன்பத்தை பெற நாம் அனைவரும் முயன்று கொண்டே இருக்கிறோம். ஆனால் சரீரத்தினால் பெறக்கூடிய இன்பம் உண்மையான இன்பம் அல்ல, அது செயற்கையான இன்பம். செயற்கை இன்பத்தை பெறுவதில் நமக்கு நாட்டம் இருக்கும் வரை நிரந்தரமான இன்பத்தை பெறும் நிலை நம்மால் எழுத முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதோட முடிச்சுக்கலாம். ஏன்னா 5 மாதாஜி வந்திருப்பாங்க. சோ அந்த 10வது பக்கத்துல என்ன அப்படின்னா நம்ம எல்லாமே நம்ம இந்த ஜட உடம்ப வச்சுதான் நம்ம எல்லாமே பேஸ் பண்றோம்.
இந்த ஜட உடம்பு இருக்குன்னா இந்த தேகம் இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து நம்ம எல்லாரும் பேசிட்டு இருப்போம். நம்மளுக்கு என்னெல்லாம் தோன்றுகின்றதோ நம்ம ஒண்ணு பேசுவோம். இல்ல நம்ம எங்கேயாவது போறது, யாத்திரை போறது அப்படின்னா எல்லாம் ஒன்னா வந்து போவோம். இந்த தேகம் விழுந்து போயிடுது அப்படின்னா அடுத்த ஜென்மால நம்ம வந்து முதல்ல இருந்து வந்து ஆரம்பிக்கணும். எது முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா நடக்க பழகுறது. இந்த ஜென்மால நான் நிறைய இடத்துக்கு நான் போயிருக்கேனே, அதனால அடுத்த ஜென்மா நான் ஸ்ட்ரெயிட்டா வந்து இந்த யாத்திராக்கு தான் கிளம்பிடுவேன் அப்படின்றது சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா ஒரு குழந்தையாக பிறந்து அது நடக்கணும், நடக்க பயின்று தருவாங்க. அப்புறம் வந்து எல்கேஜி யூகேஜி அப்படின்ற மாதிரி நம்ம வந்து அதை வந்து படிக்கணும் அப்படின்ட்டு வந்து நான் ஏற்கனவே படித்து விட்டேனே. இந்த ஆத்மா அப்படின்றது வந்து இல்ல அப்படின்னா உடம்ப வச்சுன்னு நம்ம வந்து கணக்கு போட்டோம் அப்படின்னா நான் தான் போன இதுலயே நான் வந்து படிச்சேன்னு, நான் ஏன் படிக்கணும் அப்படின்றது யாருமே வந்து வாதிட முடியாது. ஏன் அப்படின்னா அது வந்து போச்சுதான். நேத்துன்ற விஷயம் வந்து போனதுதான். இன்றைக்கு அந்த நேத்துதை வந்து இன்னைக்கு கொண்டு வந்து முடியாது. இதே மாதிரிதான் எல்லாமே நம்ம என்னதான் வந்து அறிவு நிறைய பெற்றிருந்தாலும் அது இன்றைக்கு அப்படின்றது வந்து வரும்போது நம்ம ஒரு புது குழந்தையாதான் நம்ம வந்து பிறப்போம் ஒழிய எல்லாருமே வந்து நம்மளுக்கு வந்து இந்த அறிவு இருந்தாலும் நம்மளுக்கு வந்து உடல்ல ஆத்மா போன ஜென்மால இருந்து இந்த ஜென்மா வந்து இன்னொரு உடம்புல இருந்து வருது அப்படின்னு தெரிஞ்சிருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த குழந்தைய பார்க்கும்போது ஐயோ இந்த குழந்தை வந்து முன் ஜென்மால வேற எங்கேயோ பிறந்தது, திருப்பி இங்க வந்து பிறந்திருக்க அப்படின்ற நினைப்பு நம்மளுக்கு வரும். குழந்தைய பார்த்த உடனே அந்த நினைப்பு வருமா? ஆஹா நம்ம வீட்டுல வந்து புதுசா வந்து எனக்கு வந்து பேரன் பிறந்திருக்கா, எனக்கு பேத்தி பிறந்திருக்கா அப்படின்றதுதான் வந்து சொல்லுவாங்க இல்லையா? அந்த ஆத்மா என்ன பண்ணும்? அதுதான் புதுசாதான் வந்திருக்கு அந்த ஆத்மா நம்மளோட வந்து சேர்ந்து. புதுசா வராது, புது உடல் வந்து எடுத்துருக்க. ஆத்மா வந்து பழையதுதான். ஆத்மா வந்து பழையதுதான். அது வந்து பழைய வாசத்துல எல்லாம் வந்து எடுத்துட்டு வரும். அதனாலதான் நம்ம வந்து சொல்றோம் பழைய வாசம் அப்படின்னு வரும்போது அந்த ஜென்மால நிறைய வந்து பாடலாம் வந்து பாடி தள்ளி இருக்கும் அந்த குழந்தை. திடீர்னு வந்து போயிட்டு இருக்கும். பரம்பரைக்காரதான் ஒப்பிடுவோம். ஆமா, நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த ஜென்மால இது ஆயிட்ட அப்புறம் ஆஹா ரொம்ப அழகா பாடுறது, என்னோட தாத்தா இப்படிதான் பாடிட்டு இருந்தாரு அப்படின்ட்டு நம்ம வந்து அதை ரிலேட் பண்ண ஆரம்பிப்போம். சோ அதுதான் வந்து என்ன அப்படின்னா என்னதான் நம்ம வந்து இந்த ஜடபூமியில பிறந்திருந்தாலும் நம்மளுக்கு எல்லாமே இந்த இன்பம் துன்பம் எல்லாமே இந்த பூமி இது நம்மளுடைய சரீரத்தை பேஸ் பண்ணிதான் இருக்க ஒழிய வேற எதுலயும் வந்து கிடையாது. முன் ஜென்மத்தை பேஸ் பண்ணி கிடையாது. முன் ஜென்மத்துல எனக்கு இந்த வியாதி இருந்தது, எனக்கு இந்த ஜென்மத்துல இந்த வியாதி வந்திருக்கு அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம வந்து அதை வந்து யோசிச்சே வந்து பார்க்க மாட்டோம். ஏன் அப்படின்னா நம்மளுக்கு மறதி அப்படின்ற ஒண்ணு வந்து பகவான் வந்து கொடுத்திருக்காரு அப்படின்ட்டு வந்து சொல்லி இதோட நம்ம இத கிளாஸ் வந்து முடிச்சுக்கலாம். कांचकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा। हरे कृष्णा। हरे कृष्णा माताजी। हरे कृष्णा माताजी, थैंक यू माताजी। பசுனால மாதாஜி சொல்லுங்க. எங்க வில்லேஜ்ல நீங்க சொல்ற மாதிரி கோபால் கேஸ் போட்டு